இருக்கட்டும், சளியாக இருக்கட்டும், இல்லை அதிகபட்சமான இரும்பல் இதில் பாதிக்கப்பட்டு ஒரு உதவிக்கரம் கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். ஸோ அப்போ வீட்டில் இருந்த மாதிரியே அவங்கள ஒரு ஆபத்தான நிலைக்கு போக விடாமல் நாம் என்னென்ன விஷயங்களை அவங்கள வந்து கம்ஃபர்ட்டாக வச்சுக்க வீட்டில் இந்த மாதிரி பண்ண முடியும், இதிலிருந்து அவங்கள மீட்டு நமக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நம்ம உடம்புல வரக்கூடிய நோய்களுக்கு நாம் எத்தனை பெயர்கள் மாற்றி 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 வைத்து கொண்டாலும் சரி, அதோடைய பழியை தூக்கி ஒரு வைரஸ் மேலேயோ பாக்டீரியா மேலேயோ போட்டு ரிப்போர்ட் எடுத்து பார்த்துக்கிட்டாலும் சரி, அது எல்லாவற்றுக்குமான ஒற்றை காரணம் நம் உடம்பில் தேங்கக்கூடிய சளி கழிவுகள் மட்டும்தான். அப்போ அந்த சளி கழிவுகளை நம்ம சரியான முறையில் உடம்போடு ஒத்துழைத்து நாம் அதை வெளியேற்றி விட்டால் போதும். அது எப்பேற்பட்ட